இதுதான் உங்கள் கியூட் நிதிஷ் சேனல். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பண்ண போகிறோம். இந்த அன்பாக்சிங் வீடியோவில் இதுக்குள்ளே என்ன இருக்குன்ட்டு கண்டுபிடிங்க பார்ப்போம். இது வந்து ஒன்றும் இல்லை கைஸ், இது வந்து ஒரு சைக்கிள். இப்போ இந்த சைக்கிளை தான் நம்ம பிரித்து பார்க்க போகிறோம். இதை பாருங்கள், இதுதான் சைக்கிளோட பிராண்ட் நேம் கொஞ்சம் தெரியல. ஓகே, இதுதான் சைக்கிள். ஓகே, இப்போ பிரித்து பார்த்துடலாம். செகண்ட் ஒன்று. ஓகே, இப்போ தேர்ட் ஒன்று. இது நல்லா பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க, ஃபுல் சேஃப்டியாக. எவ்வளோ பெரிய பாக்ஸ், எவ்வளோ சைக்கிள் வந்து கொஞ்சம் பெருசு தான். ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணலாம். இங்கே பக்கத்தில் சைடில் டேப் போட்டிருக்காங்க. இதோ பாருங்க, நிதிஷ் பிச்சுட்டு இருக்கோம். ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாக்ஸ் ஓப்பன். உள்ள சைக்கிள் இருக்குது. இதுதான் சைக்கிள். இது வந்து அவங்க நாமளே தான் ஃபிட் பண்ணிக்கணும். அவங்க ஃபிட்டிங் கேட்டாங்க. அது 1 hour 2 to வித் ஃபிட்டிங். ஸோ தட் நாங்களே ஃபிட் பண்ணிக்கிறோன்ட்டு நெக்ஸ்ட் டே டெலிவரி ஆர்டர் பண்ணிட்டோம். இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணோம். எங்கள் அப்பா இப்போ எடுப்பார் சைக்கிள் வெளியே. இது ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணோம். இந்த சைக்கிளோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நாங்கள் வந்து ஆஃபரில் வாங்கினோம். இப்போ என்ன ப்ரைஸில் இருக்குன்னு தெரியல, அது ஆஃபர் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, வாங்க இப்போ வெளியே எடுத்தாச்சு. இப்போ வந்து இதாங்க சைக்கிள். இதை வந்து நம்ம ஃபிட் பண்ணணும். ஃபிட் பண்ண என்னென்ன ஃபிட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு சீட் கொடுத்துருக்காங்க. எல்லாம் தனித்தனியாக இருக்குது. வீல், அது ஒரு வீல் அட்டாச் இருக்குது, ஒரு வீல் அட்டாச் இல்லாமல் இருக்குது. இது வந்து சைக்கிள் ஃபிட் பண்ண டூல்ஸு. இந்த சைக்கிளுக்கு ஒரு வீல் அவங்களே அட்டாச் பண்ணியிருக்காங்க, இன்னொரு வீல் நாம் அட்டாச் பண்ணணும். இது சைக்கிளுக்கான டூல்ஸ், ஸ்க்ரூ எல்லாம் இருக்குது. அது வந்து சைக்கிளுக்கான சீட்டு. இப்போ உள்ள வேறு மட்கார்டு இருக்குது. சைக்கிளோட 2 மட்கார்டு, பின்னாடியும் முன்னாடியும். அங்கே பாருங்கள் நிதிஷ் எப்படி பண்ணிருக்கேன்ட்டு. அதுக்கப்புறமா உள்ள வேறு எதுவுமே இல்லை காய்ஸ், அவ்வளோதான். இதுதான் சைக்கிள். இப்போ இதை நாம இப்போ நாங்கள் ஃபிட் பண்ணிட்டுருக்கோம். இருக்காங்க. அந்த இந்த ஒயிட் கலர் இருக்குல்ல, அதெல்லாம் தனியாக எடுத்து பாருங்கள். அதுதான் ஃப்ரண்ட் வீல், சைக்கிளோட ஃப்ரண்ட் வீல். ஓகே காய்ஸ், இதை நாங்கள் வந்து எல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு காட்டுறோம். சரியா, பாய் காய்ஸ். இப்போ வந்து சைக்கிள் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொண்டு வந்தாச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு தசராவுக்கு வந்து நாங்கள் பூஜை பண்ணுவோம். நெக்ஸ்ட் வீடியோ அதுதான். இப்போ வந்து ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். சைக்கிள் நல்லா இருக்குது, ஆனால் ரொம்ப கொஞ்சம் ஹைட்டு, எனக்கு கால் பத்த மாட்டேங்குது. காய்ஸ், நான் பின்னாடி ஓடி வந்துட்டே இருக்கேன். ஏய், ஒரு கை விட்டு போட்டேன். கைஸ், உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. இதான் கைஸ் டிஸ் பிரேக். என்னன்னா டிஸ் பிரேக் காய்ஸ், அவ்வளோதான், முடிஞ்சது வீடியோ. இன்னொரு வாட்டி பார்க்கணும் சைக்கிள். இந்த பாருங்க சைக்கிள். ஏய் காய்ஸ், இதுதான் சைக்கிள். ஸோ தட் இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு காய்ஸ். கியூட் நிதிஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.